அதிமுக அம்மா அணியின் டெல்லி பிரதிநிதி திரு தலவாய் சுந்தரம் தற்பொழுது செய்தியாளரை சந்தித்து வருகிறார். அதை நேரடி காட்சியில் நாம் பார்த்தார்கள். எதுக்கு எந்த சூழ்நிலையில் வந்தார்கள் என்பது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதே தேவன் டாக்டர் புரட்சி திரவி அம்மா அவருடைய இயக்கத்தை இந்த இயக்கத்தினுடைய தேர்தலிலே வெற்றி வாய்ப்பு தெரிந்தவுடனே தேர்தல் ஆணையம் பல்வேறு அதிகாரிகளை மாற்றிய பிறகும் இவர்களே நேரடியாக ஒரு அமைச்சர் வீட்டிலே புகுந்து கொண்டு நாங்கள் சோதனை செய்கிறோம் என்று ஆறு மணியிலிருந்து இதுவரை சோதனை செய்கிறார்கள். என்ன சோதனை செய்கிறார்கள்? அமைச்சர் வீட்டில் எதுவும் இல்லை. மிரட்டி பார்க்கிறார்கள். வருமான வரித்துறை அதிகாரிகள் மிரட்டி பார்க்கிறார்கள். இது போன்ற மிரட்டலுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும் சரி நிர்வாகிகளும் சரி ஒருபோரும் பயந்தது கிடையாது. மத்திய அரசு கொடுக்க மாநில அரசு கொடுக்கான்னு எங்கிட்ட கேட்காங்க? இது மாநில அரசு உங்களுக்கே தெரியல யாரு கொடுப்பாங்கன்னு. நாங்க என்ன ஒரே லைன்ல முடிச்சிட்டோம். வருமான வரி துறை அதிகாரிகள் இங்கே வந்து சோதனை நடத்துகிறார்கள். எந்த அடிப்படை சோதனை என்பது உங்களுக்கு தெரியும். அனைத்துமே உண்மைக்கு புறமானது. அனைத்தும் உண்மைக்கு புறமானது. நான் பேச சொல்லுங்க. நான் பேச அதிமுக அம்மா அணியைச் சேர்ந்த டெல்லி பிரதிநிதி திரு தலவாய் சுந்தரம் அவர்கள் தற்பொழுது செய்தியாளர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் வீட்டில் வருமான வரித்துறையினுடைய சோதனை குறித்து செய்தியாளர்கள் அப்பொழுது கேள்வி கேட்டார்கள். அப்பொழுது அவர் குறிப்பிடும் போது மத்திய அரசினுடைய மிரட்டலுக்கு அஞ்ச மாட்டோம் என்றும் உண்மைக்கு புறம்பான ஒரு நடவடிக்கையை வருமான வரித்துறையினர் தற்பொழுது நடைபெற்று இந்த சோதனை மூலம் மேற்கொண்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் எந்த மிரட்டலுக்கும் தாங்கள் அஞ்ச மாட்டோம் என்றும் திரு தலவாய் சுந்தரம் அவர்கள் தற்பொழுது செய்தியாளர் தெரிவித்த கருத்துக்களை மற்றும் நேரடி காட்சியை நாம் பார்க்கிறோம். And again, another transfer of some of the lowest officers, police officers. Okay, we agree. Now, yesterday, the election commission put another gentleman for overlook the Lakhani, the chief election commission officer. You know very well why, what is the reason. Because who is back behind, you know very well, number one. Number two, during the election campaign, today, Friday, we are going to some of the Muslims area. And Mr. Vijayabhaskar is organizing for the some of the Masoodi at 12:30. So, knowing fact, he is very active in the party and he is active worker. That was reason they are planning for the income tax, threatening the, not only minister, health minister, threatening all the party cadres. We are not afraid of this type of attitude by the income tax officers. So income tax officials say, Mr. the minister is actually using lots of money power to buy voters in R.K. Nagar. He is also holding money. Where is the evidence from the income tax officers? They are not duty. They are not returning officer. They are not officials holding in the post in the election. Returning, if they are saying, they are the prime accused for the election commission. Sir, do you think that the central government is trying to pressurize Sasikala's faction, that is TTV Dinakaran, so that all these raids are happening? Do you see that? You ask the question, answer is from you. So you suspect that the central government is behind this? That is fine question. The answer itself is there. How do you know that he's being threatened, sir? Have you spoken to him? Has there been any form of communication? How do you know he's being threatened inside? Who? The minister. He said he is being threatened. How do you know he is being threatened? There is a press, the TV, scrolling is going on. That he is being threatened. Yes. Sir, are you saying the income tax department is being used to target TTV Dinakaran group? Income tax department, we know. What is the reason today they came to the Vijayabhaskar house? What do you think? I am asking. You should tell us. Hey, you tell me. What is the reason?
What do you suspect? You tell me. Income tax says that Vijay Bhaskar was involved in distributing cash in Arjuna. Where is the evidence? No. Income tax official is not a observer. Income tax official is not a returning officer. Income tax officer is not a police officer. But the election commission has appointed income tax officers to look into. I observer only, not for this type of attitude. So the income tax has the right to raid. Let them raid. We are not questioning the right and wrong. What is the reason for today? Today we are asking for the during the election campaign. Okay. Are you going to meet him now? Yes. We are going to campaign. Okay, right. ஆர்கே நகர் இடைத்தேர்தலுக்காக தற்பொழுது பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது வருமான வரித்துறையினுடைய இந்த சோதனையானது கண்டிக்கத்தக்கது என்று டெல்லி பிரதிநிதி திரு தலவாய் சுந்தரம் அவர்கள் தற்பொழுது செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். குறிப்பாக அனைத்து அதிகாரிகளை இடமாற்றம் செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் பிரச்சாரம் தீவிரமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் வருமான வரித்துறையினுடைய இந்த சோதனைக்கும் மிரட்டலுக்கும் அஞ்ச மாட்டோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு நடவடிக்கை என்றும் திரு தலவாய் சுந்தரம் அவர்கள் தற்பொழுது செய்தியாளர்களிடம் தெரிவித்த நேரடி காட்சிகளை நாம் பார்த்தோம்.